வண்டி எண் 0686 காரைக்குடி DEMU விருதுநகர் இருந்து கல்லை வழியாக காரைக்குடி வரை செல்லும் வண்டி 1வது பிளாட்ஃபாரத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. यात्रीगण कृपया ध्यान दें, गाड़ी नंबर 0686 काराइकुड़ी DEMU विरुधुनगर से कल्लल मार्ग से काराइकुड़ी तक जाने वाली गाड़ी प्लेटफॉर्म नंबर 1 पर आ रही है. Passengers, your kind attention please. Train number 0688